தமிழக அரசின் புதிய தலைமைச் செயலாளராக மூத்த IAS அதிகாரி திரு வே இறையன்பு நியமிக்கப்பட்டுள்ளார். தலைமைச் செயலாளராக பதவி வகித்த திரு ராஜீவ் ரஞ்சன் தமிழ்நாடு செய்தித்தாள் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநராக மாற்றப்பட்டுள்ளார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினின் செயலாளர்களாக IAS அதிகாரிகள் திரு உதயச்சந்திரன், திரு உமாநாத், திரு MS சண்முகம், திருமதி அனு ஜார்ஜ் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கோவிட் கால நிவாரணமாக அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா 4000 ரூபாய் நிவாரணம் வழங்க அவர் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிவாரணத் தொகையில் 2000 ரூபாய் இம்மாதத்திலேயே வழங்கப்பட உள்ளது. ஆவின் பால் விலை லிட்டருக்கு 3 ரூபாய் குறைப்பது, சாதாரண கட்டண நகர பேருந்துகளில் பெண்கள் நாளை முதல் கட்டணமின்றி பயணிக்க அனுமதிப்பது உள்ளிட்ட உத்தரவுகளை முதலமைச்சர் பிறப்பித்துள்ளார். கோவிட் பாதிப்புக்கு தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்படுவோருக்கான கட்டணத்தை தமிழக அரசின் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் மாநில அரசே ஏற்பதற்கான கோப்பிலும் முதலமைச்சர் கையெழுத்திட்டுள்ளார். புகார் மனுக்களுக்கு 100 நாட்களுக்குள் தீர்வு காண்பதற்கென்று தனித்துறை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் முதலமைச்சராக NR காங்கிரஸ் கட்சித் தலைவர் திரு ரங்கசாமி இன்று பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு துணைநிலை ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். அஇஅதிமுகவில் புதிய பதவி நியமனங்கள் மேற்கொள்ள தடை விதிக்கக் கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவிற்கு பதிலளிக்க அக்கட்சியின் அவைத்தலைவர் திரு மதுசூதனன், ஒருங்கிணைப்பாளர் திரு O பன்னீர்செல்வம், இணை ஒருங்கிணைப்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி ஆகியோருக்கு சென்னை நகர உரிமையியல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்தியாவின் முன்னணி மல்யுத்த வீரர் ஸ்மித் மாலிக் டோக்கியோவில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளார். உலகக்கோப்பை டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் இறுதிப் போட்டி மற்றும் இங்கிலாந்துக்கு எதிரான 5 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடும் இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது.